ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் அம்மா வந்து எனக்காக ஒரு அழகான டாக்டர் செட் வாங்கி தந்தாங்க. இது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இதோட டால் தான் எனக்கு இருக்கிறதுலே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இப்போ நம்ம வந்து இதை பிரித்து பார்த்துடலாம். எல்லா டாக்டர் செட்டோட இந்த டாக்டர் செட் தான் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. அதனால் எனக்கு வந்து இதை பிடிச்சிருந்துச்சு. அம்மாட்ட கேட்டேன், அம்மா வந்து எனக்கு வாங்கி தந்தாங்க. இப்போ நம்ம வந்து இதை பிரித்து பார்த்துடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா அப்புறம் ஒரு பபிள் செட்டு வாங்கி தந்திருக்காங்க. பபிள் செட்டும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவே இருக்குது. இதில் வந்து பின்னு இருக்க, நீங்கள் வந்து பார்த்து பிரிங்க. இல்லாட்டினா உங்கள் அம்மாட்ட சொல்லி நீங்கள் பிரிக்க சொல்லுங்கள். நான் வந்து பார்த்தே தான் பிரிக்கிறேன். டால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டால் தான் இருக்கிறதுலே ரொம்ப அழகாக தெரியும். நெக்ஸ்ட் பார்க்கலாம் வாங்க. நெக்ஸ்ட் வந்து ஸ்கெட்டோஸ்கோப் கொடுத்துருக்காங்க. ஸ்கெட்டோஸ்கோப் பாருங்கள். ஸ்கெட்டோஸ்கோப் வந்து ரொம்பவே நீளமாக இருக்குது. இங்கே பாருங்கள், இதை நம்ம கூட மாட்டிக்கலாம். பார்த்தீங்கன்னா ஸ்கெட்டோஸ்கோப் இது வந்து வாயில் வச்சு செக் பண்ணுறது. நம்ம வந்து பார்பிக்கு செக் பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் பண்ணுற கத்தி, ப்ரெஷர் செக் பண்ணுறது பாருங்கள். ப்ரெஷர் செக் பண்ணுறது இது வந்து எந்த டாக்டர் செட்லேயும் வந்து மோஸ்ட்லி கொடுத்துருந்ததில்ல. இது வந்து நான் என்னதுன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்புறம் சிசர் கொடுத்துருக்காங்க பாருங்கள், குட்டியாக அழகாக இருக்குது. இதோட கலர் வந்து பெல்பா கலரில் இருந்துச்சு. அப்புறம் ஊசி பாருங்கள், இது வந்து அமுக்கிறதுக்கே சூப்பராக இருக்குது. உள்ள ஸ்ப்ரிங் இருக்குது, அதனால தான் அமுக்கிறதுக்கே சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லெட்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து எங்கள் பாப்பாவோட இந்த பபிள் செட்டை பிரித்து பார்த்துடலாம். இது வந்து எங்கள் பாப்பாவுக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இது என் தங்கச்சிக்காக அம்மா வாங்கி கொடுத்தாங்க. இவன் வந்து நார்மல் பபிள் வாங்கினா கீழே ஊற்றிடுறான். அதனால அவளுக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு பபிள் வாங்கி தந்திருக்காங்க. இங்கே பாருங்க பபிள். இது வந்து பபிள் விடுறது. நீங்கள் வந்து பார்க்குறீங்கன்னா நான் வந்து விட்டு காமிக்கிறேன். இதுதான் பபிள் வாட்டர். இதில் நம்ம வந்து முக்கி எடுக்கிறது. இந்தா தொட்டு தரேன், விடுங்க. விடுங்க. வந்து எல்லா
டாய்ஸும் பார்த்தாச்சு. இந்த இருந்த எல்லா டாய்ஸுமே உங்களுக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு புது டாயோடு நான் உங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய் பாய்.